Assalamu alaikum, welcome to Honey Views. இன்னைக்கு my version of Blue Lagoon and Nannari Sharbath. Blue Lagoonக்கு ப்ளூபெர்ரி அண்ட் லெமன் ஆட் பண்ணி நமக்கு சிரப் ஸ்டோர்லேயே கிடைக்கிது, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ், ஜப்ஸா சீட்ஸ், குட்டி குட்டியாக லெமன் கட் பண்ணி ஆரல்ஸ் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் 2 to 3 drops விட்டால் போதும். சுகர், வாட்டர் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா இந்த சம்மருக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங் அண்ட் ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி. இஃப்தாருக்கும் இது ஒரு ஹெல்த்தியான சாய்ஸாக இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங் இஸ் நன்னாரி ஷர்பத். அதுக்கு நன்னாரி சிரப் நமக்கு ஸ்டோரில் கிடைக்கிது, யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ், நன்னாரி சிரப், ஜப்ஸா சீட்ஸ், லெமன் ஜூஸ் நான் ஹாஃப் யூஸ் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. சுகர், வாட்டர் ஆட் பண்ணி சர்வ் பண்ணி சில்லுன்னு ரெஃப்ரெஷிங் அண்ட் ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் மோர் வீடியோஸ். தேங்க்யூ.